ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 30 டேஸ் 30 டைனி சேஞ்சஸ் உடைய ஃபர்ஸ்ட் டே தான் இது. நம்ம எல்லாருக்குமே ஒரு சேஞ்சை கொண்டு வரதோ இல்லை ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதோ ஆக்சுவலாக கஷ்டம் கிடையாது. பட் அதை ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம். அதை வந்து ப்ரொக்ராஸ்டினேஷன் எப்படி டீல் பண்ணுங்க அப்படி டீல் பண்ணுங்கன்னு 1008 கதைகள் சொல்லலாம். பட் என்ன பிரச்சனைனா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதில்ல. எதையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான டைம் கரெக்டான டேவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எதர் மண்டே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் மந்தோடைய ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம வந்துட்டு 10 AM ஸ்டார்ட் பண்ணுவோம், ஷார்ப்பாக 10:00 அது தாண்டிடுச்சுன்னா 11 AM ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கும். ஸோ இதை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ தான் உங்களுக்கு ஒரு ஸ்டார்ட். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே உங்கள் பக்கத்தில் இருக்க ஷெல்ஃபை ஒரே ஒரு ஷெல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணுங்கள். அதை உங்களுடைய ஸ்டார்ட்டாக எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுடைய ஸ்டார்ட். நானும் அப்படிதான் இன்னைக்கு இந்த இடத்த க்ளீன் பண்ணுறது தான் என்னுடைய ஸ்டார்ட்டாக நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இந்த 30 டேஸ் 30 டைனி சேஞ்சஸோடைய சேலஞ்சை கம்ப்ளீட்டாக தரவாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.